வாங்க நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம். காலை டிஃபன் தோசை, மிளகா பொடி, அதாவது மிளகாத்தூள், பூண்டு தட்டி போட்டு உப்பு நல்லெண்ணெய் ஊற்றி பெசஞ்சு வச்சுருக்கோம். இதுக்கு வந்து ஈடு எந்த குழம்புமே வராது. கறி குழம்பு கூட இதுக்கு தோற்று போயிடும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருக்குது, சாதம் கொஞ்சம் இருக்குது, தயிர் ஊற்றி கஞ்சி சாப்பிட்ணும். இன்றைக்கி பசங்களுக்கு லீவு, அதனால் சமைக்கல இன்னும். இதுக்கப்புறம் தான் சமைக்கணும். சமைச்சிட்டு அதையும் நான் ஜாயின் பண்ணி போடுறேன் மதிய சமையலையும். பாருங்கள், மழை ஹெவியாக வருணுக்காக லீவ் விட்டாங்க எங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூலுக்கு மட்டும். ஆனால் வெயில் நல்லா காட்டுன்னு காட்டிகிட்ருக்கு. ஒரு மழை பெய்யறதுக்கான ஒரு அறிகுறி கூட கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கு என்ன சமைச்சோன்னா, இங்கே பாருங்கள், மதியம் வந்து வெள்ளை சாதம் இப்போ தான் செஞ்சேன். முடிச்சுட்டு உடனே வீடியோ எடுக்க 2 ஆயிடுச்சு, துணிலாம் துவைச்சி போட்டு செய்கிறதுக்கு. மோர் தாளிச்சிருக்கேன், வெயிலாக இருக்கிறதுனால சரி மோர் செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். மழை பெஞ்சால் செஞ்சுருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து இது முட்டை, நார்மலாக எப்பயுமே செய்கிற மாதிரி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை தான் சாப்பிட்றோம் நாங்கள். பூண்டு குழம்பு கொதிக்க இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எப்படி ஆவி பறக்குதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக இருந்தது குழம்பு. கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தேன். பூண்டு குழம்பு, வெந்தய குழம்பு, வெந்தயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு செஞ்சுருந்தேன், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எப்பயும் போல் ஊறுகாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.